பேபிகார்ன் மசாலா பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கப் தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 சின்ன தக்காளியும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பேபிகார்ன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அது கூட கட் பண்ண பேபிகார்ன் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பேபிகார்ன் நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அந்த மாதிரி வந்ததும் அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்ட கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பேஸ்ட், அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் காரப்பொடி, 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மல்லித்தூள் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா குழம்பு மிளகாத்தூள், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1.5லேருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது பேபிகார்ன் மசாலா பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல பேபிகார்ன், அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேபிகார்ன் போட்ட அப்புறம் கிரேவி நல்லா திக்காகும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா திக்காக கலராக இருக்கும். கிரேவி நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு கிரேவி ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு தோணுச்சுனாக்கா நீங்கள் ஒரு 1/4 கப் இல்லைருந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டான பேபிகார்ன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சுருங்க.